நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண போறீங்க அப்படின்னா அதில் ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட், பிக்யூ வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்ட்டு நிறைய வெயிட்டிங் லிஸ்ட் உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ ஒவ்வொரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் எந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய டிக்கெட்டு நீங்கள் புக் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த மாதிரி ரயில் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த கோட் வேர்ட்ஸுக்கெல்லாம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து அர்த்தம் தெரியறதில்லை. ஸோ அதையும் விளக்கும் விதமாக தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ரயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக ட்ராவல் பண்ணக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் விரும்பக்கூடிய ஒரு போக்குவரத்து சாதனமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்டிகை காலகட்டத்தில் நிறைய ரஷ்ஷாக இருக்கும். நிறைய பேர் வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்ணிட்டு இருப்பாங்க. இதனால் நிறைய பயணிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரயில் டிக்கெட்டில் வந்து அவங்களோட கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்காம இந்த மாதிரி ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டு, பிக்யூ வெயிட்டிங் லிஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய வெயிட்டிங் லிஸ்ட்டோட அவங்க டிக்கெட் ஆனது வந்து புக் ஆகி இருக்கும். ஸோ இது வந்து கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ஒரு டிக்கெட்டை வந்து நம்ம புக் பண்ணாமே இருந்துக்குவோம். ஸோ உறுதி செய்யப்பட்ட டிக்கெட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் டிக்கெட்டு. ஸோ நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ண போதே உங்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன சீட்டு, எந்த பெர்த்து அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இருக்கும். எத்தனாவது பெட்டி, எத்தனாவது சீட்டு உங்களுக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றியெல்லாம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் வெயிட்டிங் லிஸ்ட் WL அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டிக்கெட் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வேர்ட்ஸ் இருக்குது. அதாவது ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டு, பிக்யூ வெயிட்டிங் லிஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ ரயில்வேயில் பார்த்தீங்கன்னா காத்திருப்போர் பட்டியல், அதான் வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா சொல்கிறோம் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு. ஸோ பொது காத்திருப்பு பட்டியல் அப்படிங்கிறதுக்கு தான் ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டு. ஸோ தொலைதூர காத்திருப்பு பட்டியல், அதாவது RL வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் செய்யப்பட்ட காத்திருப்பு பட்டியல், PQWL, அதாவது பிக்யூ வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுலேயே கடைசி இன்னொன்று இருக்குது. ஸோ தட்கல் வெயிட்டிங் லிஸ்ட், TQWL அப்படின்னு வந்து ஒரு 4 வகையான வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருக்குங்க. ஸோ ஒரு ரயில் வந்து ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, இன்னொரு இடத்துல போய் முடியுது. ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நீங்கள் கன்னியாகுமரி போகிறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ சென்னையிலேருந்து நீங்கள் கன்னியாகுமரி போகக்கூடிய அந்த ரயில் டிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட் எதுவுமே இல்லை அப்படின்னா அது வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு தான் உங்களுக்கு காட்டும். ஸோ ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட்டு சீக்கிரமாகவே கிடச்சிருங்க. ஆனால் RL வெயிட்டிங் லிஸ்ட், அதாவது ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் புறப்பட்டு ஒரு இடையில எங்கேயாச்சும் நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரிக்கு போகிற ட்ரெயினில் நீங்கள் இப்போ இடையில ஏதாச்சும் ஒரு ஸ்டாப்பில் வந்து ஏற போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாலாம் கன்ஃபார்ம்லாம் ஆகாது. ஸோ ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா PQWL, நாளைக்கு கூட PQ வெயிட்டிங் லிஸ்ட். இதில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ரயில் நிலையத்துக்கு இன்னொரு ரயில் நிலையத்துக்கு இடையில, ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு போகிறதுல ஒரு 4-5 ஸ்டாப் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 3வது ஸ்டாப்பில் போய் அங்கேருந்து புக் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப நியர்பையாக தான், ரொம்ப பக்கம் தான், உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டரு, ஒரு 150 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து PQWL அப்படிங்கிற அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய டிக்கெட்டை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த பீரியட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ட்டு. அதனால் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் டிக்கெட்லாம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸோ இதுவும் நீங்கள் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் டிக்கெட்லாம் கிடைக்காது. நீங்கள் பேசாமல் டைரெக்டாக ஜென்ரல் டிக்கெட் எடுத்துக்கிட்டே நீங்கள் வந்து போய்க்கலாம். ஸோ தட்கல் டிக்கெட்டு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ எவ்ரிடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 11 மணிக்கு அந்த தட்கல் இது ஓப்பன் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் பெற்றுக்கணும். ஸோ உங்களுக்கு தட்கல் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு காமிச்சிச்சுனாவே நீங்கள் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண தேவையில்லை. அதில் ஒரே ஒரு சீட்டு கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவ்வளோ தான் அதில் இருக்கக்கூடிய விஷயங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்க வைக்கும். நன்றி, வணக்கம்.